갑자기 내게 나타나준 너 난 아무 말도 할 수가 없었지 첫눈에 반한다는 이야기가 널 보는 순간 이해가 됐어 매번 야야야야야 Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு லவ்லி தமிழ் சேனல். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு ஃபுல் டே ரொட்டீன் vlog தான் பார்க்க போகிறோம். vlog போகிறதுக்கு முன்னாடி வெயிட் லாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஷார்ட்ஸ் வந்து நாளைக்கு காலையிலேருந்து டெய்லி ஒரு ஷார்ட்ஸ் வந்துடும். நான் வந்து லோ கார்ப் டயட் தான் இருக்க போகிறேன். ஸோ லோ கார்ப் டயட்டோட வாட்டை ஈட்டு நடை தான் வரும். ஸோ அது வந்து நாளைக்கு காலையிலேருந்து டெய்லி ஒரு ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணிடுறேன். ஸோ இப்போ வந்து காலையிலே எழுந்திரிச்சு என்னோடய ஒர்க் அவுட்லாம் முடிச்சுட்டு ஒர்க் அவுட்லாம் இல்லை கொஞ்சம் நேரம் மாமாவோட வாக்கிங் போனேன் அவ்வளோதான். வேறு ஒரு ஒர்க் அவுட்டும் இல்லை, இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. அதெல்லாம் பழனிசாமி பாத்திர கடைக்கு போய் கடைக்கு கொஞ்சம் பாத்திரம்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. அப்படியே வீட்டுக்கு வந்து ஒரு தோசைக்கல்லும் ஒரே ஒரு லைட்ரும் மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ வந்ததும் வர்றப்பே சரியான பசி. ஸோ வந்து ஆம்லெட் போட்டுட்ருக்கேன். 3 முட்டை உடச்சி போட்டு பெப்பர் உப்பு போட்டு சிம்பிளாக ஒரு ஆம்லெட் வந்து போட்டுட்ருக்கேன். ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக அதை எடுத்துக்கலாம் அப்படின்னு. லஞ்சுக்கு வந்து காலிஃப்ளவர் ரைஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு காலிஃப்ளவர் ரைஸ் பண்ணுறேன். மாமாவும் இந்த வாட்டி லோ கார்ப் தான். 2 சமையல்லாம் செய்ய முடியாது அப்படின்னுட்டு மாமாவும் இந்த வாட்டி லோ கார்ப் தான் இருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து லஞ்சாக வந்து காலிஃப்ளவர் ரைஸ் தான் மோஸ்ட்லி இருக்கும் அப்படிங்கிறதுனால இன்றைக்கும் காலிஃப்ளவர் ரைஸ் தான். ஸோ அதுக்கு வந்து துருவி எடுத்துகிட்ருக்கேன். இந்த ரெசிபிலாம் நம்ம முன்னாடி நான் லோ கார்ப் இருக்கையிலே ஷேர் பண்ணியிருக்கேன். சேம் ரெசிபி தான். வேணும்னா சொல்லுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். அண்ட் நிறைய பேர் இப்போ இந்த ஃப்ரிட்ஜ் காட்டினதுக்கப்புறம் வந்து இந்த ஃப்ரிட்ஜோட மாடல் இதோட டீட்டெயில்ஸ்லாம் வந்து கேட்டிருந்தீங்க. இது வந்து அமேசான் பேசிக்ஸோட ஃப்ரிட்ஜு. இது வந்து சைட் பை சைடு அந்த ஃப்ரிட்ஜு. ஸோ இது வந்து பட்ஜெட் ரொம்ப கம்மியாக செம்ம ஆஃபரில் வந்து நான் வாங்கியிருந்தேன். நான் வாங்கி இப்போ ஒரு வருஷத்துக்கு மேலே ஆக போகுது. நான் ஸ்க்ரீன்ஷாட் எங்கேயாவது பக்கத்தில் வந்து அப்டேட் பண்ணுறேன். எந்த ப்ராப்ளமுமே இல்லை. நம்மக்கிட்ட ஏற்கனவே ஒரு ஃப்ரிட்ஜ் இருந்துச்சு. ஸோ நான் ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணியிலே அப்படியே இந்த ஃப்ரிட்ஜோட டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன். ஸோ நம்மக்கிட்ட ஏற்கனவே ஒரு சாம்சங் ஃப்ரிட்ஜ் இருந்துச்சு. அதில் எந்த ப்ராப்ளமும் இல்லை. நான் வந்து வெயிட் லாஸ்லாம் பண்ணிட்டு இருக்கிறப்ப மீல் ப்ரெப் நிறையா பண்ணி வைக்கிறதுக்கு எனக்கு அந்த ஃப்ரிட்ஜ் வந்து பத்தாமல் இருந்துச்சு. ஸோ இன்னொரு ஃப்ரிட்ஜ் வாங்கலாமான்னு பார்த்தா அதில் எந்த ப்ராப்ளமே இல்லாதப்போ எதுக்கு மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருந்தோம். அப்போ மாமா ஹோட்டலுக்கு வந்து ஒரு ஃப்ரிட்ஜ் எக்ஸ்ட்ரா ஃப்ரிட்ஜ் ஒன்று வாங்குற மாதிரி இருந்தாங்க. ஏன்னா வெங்காய தாள் இதெல்லாம் வந்து பெரிய மார்க்கெட்டுக்கு வீக்லி 2 or 3 போவாங்கங்கிறப்ப சேர்த்து வாங்கி வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நார்மலாக ஒரு பேசிக் ஃப்ரிட்ஜ் வாங்கலான் இருந்தாங்க. ஸோ அப்போ வந்து மாமா நீங்கள் வீட்டில் இருக்கிற ஃப்ரிட்ஜ் எடுத்துக்கோங்க, நான் வேறு ஃப்ரிட்ஜ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசி கொஞ்சம் இதெல்லாம் பண்ணி அப்படியே அதுக்கு பெர்மிஷன் வாங்கி அப்போ வந்து ஃப்ரிட்ஜ் வந்து தேட ஆரம்பித்தேன். நிறைய ஃப்ரிட்ஜ் வந்து அந்த சாம்சங் ஃப்ரிட்ஜை விட கொஞ்சோண்டு தான் லிட்டர் வந்து ஜாஸ்தியாக இருந்துச்சு. சைட் பை சைடு வந்து நான் பார்க்கவே இல்லை. ஏன்னா என்னோட பட்ஜெட் வந்து 60-70 அப்படிலாம் இல்லை. 30,000 இருக்கட்டும், 25 to 30 இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பட்ஜெட் வந்து பிளான் பண்ணுது. ஸோ இந்த சைட் ஃபுல்லாக வந்து ஃப்ரீசரோட செக்ஷன். இதோட லிங்க் வேணால் அவைலபிள் இருந்துச்சுன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். பட் நான் சொல்கிற ப்ரைஸ்க்கு வரப்போ வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக அந்த ப்ரைஸ் வரும். அடிக்கடி வந்து அந்த சேல் ஆஃபர்லாம் வரும். ஸோ சைட் பை சைடு இதெல்லாம் நான் பார்க்கவே இல்லை. ஏன்னா அது ரொம்ப காஸ்ட்லியாக தான் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் அது பார்க்கவே இல்லை. ஸோ நார்மல் ஃப்ரிட்ஜ் பார்க்கல. நான் வச்சுருந்த சாம்சங் ஃப்ரிட்ஜுக்கும் அதுக்கும் பெருசாக வந்து டிஃப்ரென்ஸ் இல்லை. அந்த லிட்டர் கணக்கு சொல்லுவாங்கள்ல, அந்த சைஸ் வந்து பெருசாக வந்து எதுவும் டிஃப்ரென்ஸ் இல்லைங்கிறதுனால பார்த்துட்ருக்கையில தான் இந்த ஃப்ரிட்ஜ் பார்த்தேன். இது வந்து அமேசானோட ஓன் பிராண்டோட ஃப்ரிட்ஜு. இதோட லிட்டரும் எனக்கு கரெக்டாக இப்போ ஞாபகம் இல்லை. பட் நான் வந்து ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். ஸோ இது வந்து 50,000 45,000 அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கும் எப்பயுமே. ஸோ அதனால் பார்த்துட்டு நமக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்துடுவேன். ஒரு சேலில் வந்து இது 38,000 இருந்துச்சு. ஸோ 38,000 வந்து இது இருந்துச்சு. ஸோ இந்த 2 ஷெல்ஃபில் வந்து நான்வெஜ் வந்து இன்றைக்கி மீல் ப்ரெப் பண்ணி நான் வைக்க போகிறேன். சிக்கன் வந்து நைட் டின்னருக்காக ப்ரெப் பண்ணி வைக்க போகிறேன். அதை தான் சொல்லிட்டுருக்கேன். ஸோ நட்ஸு சீட்ஸு புதுசாக ஓப்பன் பண்ணாத பாக்கெட்லாம் இந்த ஃப்ரீசரில் வச்சுப்பேன். இந்த 2 இதுலேயும் வந்து இப்போ நான் நான்வெஜ்லாம் எதுவும் பெசரி வைக்கிறேன்னா வச்சுக்குவேன். இந்த ஃப்ரிட்ஜோட ரைட் சைடு வந்து நமக்கு நார்மல் ஃப்ரிட்ஜ் இருக்கும். ஸோ அதில் ஃபஸ்ட்டு டாப்பில் வந்து ஸ்கின் கேர் ஐட்டம்ஸ் அதெல்லாம் தான் வச்சுருப்பேன். மெஜாரிட்டி அதில் ஸ்கின் கேர் மட்டும் தான் வைப்பேன். வேறு எதுவும் வைக்க மாட்டேன். விட்டமின் சி வெளில வச்சிங்கன்னா ரொம்ப இதாகிடும். அந்த கிளாஸ் வந்து கொஞ்சம் காஸ்ட்லிங்கிறதுனால அதில் வச்சுருக்கேன். இதில் வந்து வாட்டர் டிஸ்பென்சரும் இருக்கும். அப்புறம் பால் வந்து இன்றைக்கி மாடிக்கு எடுத்துகிட்டு வந்து கவுசி அவங்கலாம் குடிக்கிறதுக்கு போட்டுருவாங்கிறதுனால விண்டோலேயே இருக்குது. இங்கே வந்து எக்ஸ்ட்ரா ஏதாவது இருந்துச்சுன்னா இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து 42,000 அந்த மாதிரி இருந்துச்சு. பட் 4,000 கேஷ்பேக் இருந்துச்சு. 2,000 கேஷ்பேக் வந்து நமக்கு திருப்பி அமேசான் பேலேயே ஆட் ஆகிற மாதிரியும் 2,000 கேஷ்பேக் வந்து நமக்கு அக்கௌண்ட்டில் வர மாதிரியும் இருந்துச்சு. அதுலேயும் ஒரு 1,800 அந்த மாதிரி தான் வந்துச்சு. க்ளோஸாக பண்ணி பார்த்தோன்னா கணக்கு வந்து 38,000 சில்லற 38,000 சில்லற ரூபா வந்து இது வந்து வந்துச்சு. ஸோ அதுவுமே ஒரு 8,000 பட்ஜெட் அதிகம்னாலும் இந்த 2 வெஜிடபிள் பேஸ்கெட் மாதிரி இருக்கும். நான் நம்மளை வீட்டில் ஸ்டிச் பண்ண காட்டன் பேக்ஸில் வந்து வெஜிடபிள்லாம் அதில் வச்சுருக்கேன். ஸோ அதுவே என்னோட பட்ஜெட்டை விட ஜாஸ்தினாலும் சரி வாங்குறது இதே ஃபுல்லாக வாங்கிடுவோம். இவ்வளோ கம்மியாக சைட் பை சைடு இல்லவே இல்லைங்கிறதுனால இதை செலக்ட் பண்ணோம். ப்ரைஸ் ஹிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது. ப்ரைஸ் ஹிஸ்ட்ரி நீங்கள் போட்டிங்கன்னா 2-3 வெப்சைட் வரும். அதில் எந்த வெப்சைட்டில் வேணாலும் நீங்கள் இந்த லிங்க் எடுத்து நம்ம வெப்சைட்லேருந்து போகணும், மொபைல்லேருந்து போகாமல் டெஸ்க்டாப்லேருந்து போகணும்.
ஸோ க்ரோம் போய் லிங்க் எடுத்து ப்ரைஸ் ஹிஸ்ட்ரி ஆப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜோட விலை எந்த பொருளோட விலையாக இருந்தாலும் அது அமேசான் ஃப்ளிப்கார்ட்னு எந்த பொருளோட விலையாக இருந்தாலும் இப்போ என்ன விலையில் இருக்குது, இதுக்கு முன்னாடி இது எந்த அளவு வரைக்கும் குறைஞ்சிருந்திருக்கு. இப்போ இந்த ஃப்ரிட்ஜோட விலை நான் இப்போ போட்டேன், இது 45,000 இருக்குது நம்ம அமேசானில் பார்க்குறோன்னா அதை கொண்டு போய் ப்ரைஸ் ஹிஸ்ட்ரி ஆப்பில் போட்டோன்னா இது வந்து 30,000 வரைக்கும் கம்மியாக இருந்திருக்கு, 38,000 வரைக்கும் கம்மியாக இருக்குது, இது கரெக்டான டைம் நீங்கள் வாங்குறதுக்கு, இது இனிமேல் சேலில் வரதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வரும். ஸோ ப்ரைஸ் ஹிஸ்ட்ரி ஆப் யூஸ் பண்ணி அதை சர்ச் பண்ணி பாருங்கள். ஸோ எனக்கு வந்து இந்த ஃப்ரிட்ஜில் இந்த ஒரு வருஷத்தில் எந்த ப்ராப்ளமுமே இல்லை. வந்த புதுசில் ஒரு ஐஸ் கட்டி இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதுக்கு நான் வந்து கால் பண்ணதுமே வந்து எனக்கு அது சரி பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் எனக்கு எந்த இஷ்யூமே இந்த 1 இயரில் ஒரு இஷ்யூமே கிடையாது. ஸோ ஜஸ்ட் அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு தோணுச்சு. அதை முடிச்சுட்டு அப்படியே பக்கத்தில் இந்த ஸ்கின் கேர் கேபினட்டும் கொஞ்சம் கந்தரக்குளமாக இருந்ததால் அதையும் தொடச்சி க்ளீன் பண்ணிடலாம்னு சொல்லி தொடச்சி க்ளீன் பண்ணிட்டுருக்கேன். நம்ம ஒரு விஷயம் டயட்டு இதெல்லாம் பண்ணுறோன்னா அப்போ ஸ்கின்னையும் சேர்த்து டேக் கேர் பண்ணோன்னா ரொம்ப சேக் ஆகிற மாதிரி தெரியாது, ரொம்ப டல் ஆகிற மாதிரி தெரியாது. ஸோ அதுக்காக அதையும் நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ மேலே எல்லாம் டெய்லி யூஸ் பண்ணுறது அந்த வீக்லி ஸ்கின் கேர் தான் பண்ணுவேன். டெய்லி ஒரே ஸ்கின் கேர் நான் பண்ண மாட்டேன், வீக்லி மாற்றி பண்ணுவேன். அந்த மாதிரி செட் பண்ணியிருக்கு. ஸோ அது கீழெல்லாம் வந்து புது பாக்கெட் வச்சுருப்பேன், அந்த வாஷ் பேஷன் இது. அந்த செட்டும் கேட்டிங்க, அதுவும் அமேசானில் வாங்கினது, அது செஞ்சதில்லை, ரெடிமேடாக வாங்கினது. ஸோ அதோட இப்போ நான் சிக்கன் எல்லாத்தையுமே எடுத்து வச்சிடுறேன். ஸோ இது வந்து ஒரு 4 நாளைக்கு இருக்கும். லஞ்ச் அப்புறம் வந்து சில சமயம் டின்னருக்கு எடுத்துக்கிறேன் அப்படின்னா எடுத்துப்பேன். ஸோ அதனால் அதை கொஞ்சம் ஒரு 200 கிராம் அளவுக்கு வச்சு ட்ரை பண்ணி ஓரளவு மெஷர் பண்ணி வச்சு அதை வந்து அப்படியே ஃப்ரீசரில் வைக்க போகிறேன். ஸோ அன்னைக்கு வேணுங்கிற அன்றைக்கி மட்டும் எடுத்துக்கலாம். அதை உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணுறதெல்லாம் பிடிக்காது, ஃப்ரீசரில் வைக்கிறது பிடிக்காதுன்னா நீங்கள் இதை அவாய்ட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து ஒர்க்லாம் முடிச்சுட்டு நைட்டு 7 மணிக்கு மேலே கீழே வந்து அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக இது பண்ணுறதுக்கு இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ டெய்லி நமக்கு வந்து ஏதாவது பார்சல் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இன்றைக்கும் 2 பார்சல் வந்து காலையிலே வந்துருந்துச்சு. சரி என்னென்னு பார்க்கலான்னு பார்த்தேன். இப்போ இடையில வந்து நம்ம இயரிங் சேல் போட்டிருந்தோம் நம்மளோட ஆக்சசரி ஸ்டோரில், வெப்சைட்டில் medleyshop.inல. ஸோ அதில் வந்து நிறைய பாக்ஸஸ் வந்து நாங்கள் டக்குன்னு இவ்வளோ சீக்கிரம் தீரும்னு நினைக்கலாம், ஆனால் டக்குன்னு தீர்ந்துருச்சு. ஸோ அதுக்காக எல்லா சைஸ்லேயுமே 4 டசன் வந்து பிளாஸ்டிக் பாக்ஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ அது வந்துருந்துச்சு. அதே மாதிரி உடன் காம்ப், அதுக்கப்புறம் கொஞ்சம் கிளிப்ஸ் எல்லாமும் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ரீஸ்டாக் பண்ணுறது தான் இது எல்லாமே, புதுசாக வரதில்லை. இது மட்டும் நான் சாம்பிள் பார்க்கலான்னு வர வச்சுருந்தேன், அது புதுசு. இந்த பட்டர்ஃப்ளை கிளிப்ஸ்லாம் நம்மள்ட்ட இருந்து ஃபுல்லாக சோல்ட் அவுட் ஆனது. நான் திருப்பி எனக்கு அதே குவாலிட்டியில் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஸோ நான் எப்பயும் வாங்குறவங்க கிட்ட வந்ததுமே அதை வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த ரீஸ்டாக் வந்துருந்துச்சு. ஸோ அது அப்படியே ஒரு குட்டி ரீல் மாதிரி எடுத்துக்கலான்ட்டு அப்படியே ரீலும் எடுத்துகிட்ருக்கோம். ஸோ இதை முடிச்சுட்டு அதோட நாங்கள் வந்து மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்கிற ஒர்க் முடிச்சுட்டு திருப்பி லஞ்சுக்கு கீழே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு மாடிக்கு போயாச்சு. ஸோ மேலே வந்துட்டு ஃபஸ்ட்டு பேக்கிங் தான். ஸோ நம்ம சேல் போட்டிருந்தோம், 2 இதுலேயுமே சேல் போட்டிருந்தோம். ஸோ அதனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆர்டர்ஸ் இருந்துச்சு. இல்லாட்டி நார்மலாக இவ்வளோ ஆர்டர்ஸ்லாம் இருக்காது. 2லேயுமே சேல் போட்டிருக்கோம் அப்படிங்கிறதுனால 2லேயுமே ஆர்டர்ஸ் இருந்துச்சு. இயரிங் சேல்ஸ் வந்து இன்னுமே இருக்குது. நிறைய இடத்துல ₹39, ₹40, ₹45 கிளியரன்ஸ் சேலாக போடுவாங்க. நம்ம வெறும் ₹35, ₹20, ₹8 ஸ்டார்ட் பண்ணி அந்த மாதிரி சேல் போணுச்சு. ஸோ 2 இதுலேயுமே ஆர்டர் பாதிக்கு மேலே பேக் பண்ணி அனுப்பியாச்சு. பேலன்ஸ் பாதி தான் இன்னும் வந்து பேக் பண்ணி அனுப்பாமல் இருக்குது. ஸோ அந்த பேக்கிங் வேலை, அந்த கட்டிங் வேலை, அந்த வேலை தான் வந்து இன்றைக்கி ஃபுல்லாகவே நடந்துட்டு இருந்துச்சு. மேலே விளக்கமாறு வந்து புதுசாக வாங்கியிருந்தோம். ஸோ அது கூட்டி அந்த இடம் ஃபுல்லாகவே இதாகிடுச்சு. ஸோ அம்மா அதனால் லூசுங்களா, இதை யாராவது இப்படி பண்ணுவாங்களா, இங்கே கொண்டாங்க அப்படின்னு வெயிலில் போட்டு அந்த தூளாக கொட்டும்ல, அதை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துடணும். அடிக்கலாம் அப்படின்னா அடித்தா எல்லா இடமும் பறக்கும். இந்த மாதிரி தேய்ச்சிங்கன்னா உடனே வந்துடும். இது ஒரு 2-3 தடவை இந்த மாதிரி காய வச்சு தேய்ச்சா அதுக்கப்புறம் வீடு கூட்டையில் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை கூட்டி அதை அள்ளிக்கிட்டு இருக்காங்க. கை முடியல, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்திருந்தாங்க. இருந்தாலும் இந்த வேலையை வந்து பார்த்துட்ருக்காங்க. நெக்ஸ்ட் வீக்குக்கான லான்ச் எல்லாமே என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு நான் எல்லாமே எடுத்து வைக்க ஆரம்பிக்கிறேன். ஸோ பார்சல் வந்து கௌசி, அகல்யா, ஜான்சி எல்லாருமே அந்த ரூமில் வந்து பார்சல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து நெக்ஸ்ட்டு விளாக்ஸ்க்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு, நெக்ஸ்ட் வீக்குக்கு என்ன பண்ணலான்னு குர்தாஸ், ட்ரெஸ்ஸஸ் இதெல்லாம் லான்ச் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இது எல்லாமே ஏற்கனவே ப்ரீ ஃபோட்டோ எடுத்ததாக எடுக்கிறேன். ஏன்னா இந்த வாட்டி வந்து எங்களால் இனிமேல் ஃபோட்டோ எடுக்க முடியாது அப்படிங்கிறதுனால ஏற்கனவே நாங்கள் ஃப்ரீ ஃபோட்டோலாம் எடுத்து வச்சுருக்கிறதா எடுத்து அதெல்லாம் வச்சுட்ருக்கேன். ஸோ இந்த மாதிரி பேக்கிங், வெண்டர்ஸோட பேசுகிறது, மேனுஃபேக்சர்ஸ்கிட்ட பேசுகிறது, இப்படி தான் நாள் வந்து பெரும்பாலும் போகும். இந்த மாதிரி ரொட்டீன் ஒர்க் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால தான் நான் டெய்லி விளாக்ஸ் வந்து போடுறதில்ல. நிறைய பேர் வந்து டெய்லி விளாக் ஷேர் பண்ண சொல்லியிருந்தீங்க. என்னோடய ரொட்டீன் இந்த மாதிரி போரிங்காக சேமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் நான் வந்து ரொட்டீன் விளாக்ஸ் வந்து ஷேர் பண்ணுறதில்ல. ஸோ இன்றைக்கி வந்து சாட்டர்டே, சண்டே இருக்க மாட்டாங்க. ஸோ சாட்டர்டே, சண்டே வந்து போஸ்டல் அனுப்ப முடியாது அப்படிங்கிறதுனால பண்ணுற பேக்கேஜ் எல்லாத்தையுமே எடுத்து மேலே வச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ பேலன்ஸ் வர பேக்கேஜாக எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு. அந்த ஒரு ஆர்டர் வந்து ஒரு சிஸ்டர் வந்து ஆஸ்திரேலியாவிலேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க ஃபேப்ரிக்ஸு. ஸோ அவங்க எல்லாருக்குமே அவங்க ஒருத்தருக்கு அப்படியே எடுத்து வச்சுருக்கோம். ஸோ அது வந்து போஸ்டரில் வந்து நம்மளே பேக் பண்ணக்கூடாது, அங்கே போய் பார்த்துட்டு தான் கவர், அதாவது மெயின் பாக்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்காக அது அப்படி எடுத்திருக்கு.
இது எல்லாமே நெக்ஸ்ட் ஒரு 2 வீக்ஸில் நாங்கள் லான்ச் பண்ண போகிற க்ரீப் ஃபேப்ரிக்ஸ்க்காக நான் மாடலாக ஸ்டிச் பண்ண சில ட்ரெஸ்ஸஸ்ஸு. ஸோ உங்களுக்கு ஒரு ஐடியா மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன். செல்ஃப் ஸ்டிச் பண்ணுவீங்கன்னா ஒரு ஐடியாவாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ ஃபஸ்ட்டு டாப் வந்து ஒரு ஏலைன் டாப், ஒரு பட்டன் வச்ச மாதிரி. செகண்ட் டாப் ஒரு கீ ஹோல் டிசைன் கொடுத்து பஃப் ஸ்லீவ் கொடுத்து பண்ணியிருந்தேன். இந்த டாப் வந்து ஒரு ஃபிட் அண்ட் ஃப்ளேர், ஒரு பாட்லி பட்டன் வச்சு பண்ணியிருந்தேன். ஸோ நெக்ஸ்ட்டு இது வந்து ஒரு வீநெக் கொடுத்து ஒரு ஃபிட் அண்ட் ஃப்ளேர் ட்ரெஸ் மாதிரி பண்ணி கீழே வந்து ப்ளீட்டட் டிசைன் இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நிறைய பேர் ஒரு 3 days தையல் கிளாஸ் வந்து குர்தா கிளாஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காகவும் நான் வந்து ப்ரிப்பேர் ஆகிட்டுருக்கேன். ஸோ அது ஏற்கனவே 4-5 பேர் புக் பண்ணியிருக்காங்க. ஸோ மொத்தம் ஒரு 10 பேர் மட்டும் வச்சு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தவங்களுக்கு மட்டும் புக் பண்ணியிருக்கேன். ஸோ ஆகஸ்ட்டோட இந்த மந்தோட எண்டில் வந்து அந்த கிளாஸ் இருக்க போது குர்தா மேக்கிங் கிளாஸ் 3 days கிளாஸ் வித் வீடியோ கிளாஸ் வந்து வீடியோவை வந்து கொடுக்க போகிறேன். அந்த கிளாஸ்க்கும் வந்து ரெடி ஆகிட்டுருக்கேன். ஸோ அங்கே வேலையெல்லாம் முடிச்சுட்டு கீழே சாப்பிட வந்தாச்சு. ரொட்டீனாக டயட் ஃபுட் தான் எடுத்துக்கிறேன். ஸோ இது வந்து இந்த மாதிரி நான் என்ன சாப்பிட்றேன், என்ன ப்ளேட் பண்ணுறேங்கிறது தான் நாளையிலேருந்து ஷார்ட்ஸில் வந்து கொடுக்க போகிறேன். ஈவினிங்க்கு வந்து பன்னீர் ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்ட்டு இருந்துச்சு. ஒரு மாதிரி டிக்கா மாதிரி பண்ணி சாப்பிட்லாம், ஃப்ரை மாதிரி பண்ணி சாப்பிட்லான்னு. ஸோ அதுக்காக மத்தியானமே இதை வந்து மேரினேட் பண்ணி வச்சுட்டு போயிட்டா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மதியமே மேரினேட் பண்ணி வைக்கிறதுக்கு கட் பண்ணிக்கிறேன். பன்னீர் வந்து ஒரு 400 கிராம், ஏன்னா எல்லாருக்கும் சேர்த்து செய்கிறேன் அப்படிங்கிறதுனால. அதில் வந்து ஒரு 4 ஸ்பூன் தயிர், ஒரு பெரிய ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஜீரகத்தூள், சோம்புத்தூள், மஞ்சள் தூள், மிளகாய் தூள், லைட்டாக மல்லித்தூள், உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு லெமன் இப்போயே போட பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இப்போயே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து லெமன் வந்து நம்ம சாப்பிட்றப்ப லைட்டாக அதை பிழிஞ்சு விட்டு ஃபிஷ்லலாம் சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி இருந்தால் பிடிக்கும். ஸோ கலருக்காக கொஞ்சம் காஷ்மீரி ரெட் சில்லியும் நார்மல் ரெட் சில்லி உப்பு எல்லாம் போட்டு பெசரி வச்சுக்கிறேன். ஸோ பெசரிட்டு நல்லா வந்து கட்டி இல்லாமல் அந்த தயிர் இந்த இதெல்லாம் இல்லாமல் பெசரிக்கோங்க. பெசரிட்டு அதை நல்லா நம்ம பெசரி எடுப்போம்ல, நம்ம வறுத்த மீனுக்கு வந்து பரட்டி வைப்போம்ல, அந்த மாதிரி பரட்டி வச்சுக்கணும். ஸோ அந்த மாதிரி 400 கிராம் பன்னீரையுமே பரட்டி வச்சுக்கிறேன். மொத்தம் ஒரு 5 பேருக்கு சேர்த்து செய்கிறேன். ஸோ நல்லா பரட்டி வச்சுட்டு போயிட்டேன்னா மத்தியான வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் வந்ததுக்கப்புறம் செஞ்சு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு நம்ம வ்ளாக்ஸ் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இந்த வ்ளாக்ஸில் என்ன இன்னும் இன்க்ளூட் பண்ணால் நல்லாயிருக்கும், இன்னும் உங்களோட ரொட்டீனில் இதெல்லாம் ஆட் பண்ணுங்கன்னு உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வ்ளாகில் நான் ஒர்க் அவுட் ரொட்டீன்ஸ், அப்புறம் காலையில் நான் வாக்கிங்லாம் போனேன்னா சீனரி எல்லாம் நல்லா இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணிக்கிறேன். அண்ட் ப்ளீஸ் ஒரு ஹாயாவது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறதுக்கும் அதை பார்க்குறதுக்கும் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ நான் பெசரி வச்சுட்டு மாடிக்கு போயிட்டேன். ஸோ திரும்பி வந்து ஈவினிங் வந்து ஒரு 7 o'clock 6:30 7 o'clock டின்னர் முடிச்சிடுவேன். ஸோ வந்து இப்போ வறுக்கலாம் அப்படின்னா காலைல கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்திருப்பேன். அப்படியே ஒர்க் பண்ணி அப்படியே ஈவினிங் வந்து கொஞ்சம் டல்லாக இருப்பேன், மன்னிச்சுக்கோங்க. திருப்பி ரெஃப்ரெஷ் ஆகிற பழக்கம் கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டு இன்றைக்கி நான் தோசைக்கல் வாங்கிட்டு வந்திருந்தேன்னு சொன்னேன்ல, இண்டோலியம் கல் இது தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். 575 ரூபா. பட் ஒரு 10 to 12% கிட்டே ஆஃபர் இருந்துச்சு அதுக்கப்புறம். ஸோ அதை ஃபஸ்ட்டு அந்த ஸ்டிக்கர் எடுத்துடலான்னா அடுப்பு ஆன் பண்ணி லைட்டாக சூடு வச்சு அதை எடுத்துடுறேன். பேலன்ஸ் அந்த கொஞ்சோண்டு க்ளூ மாதிரி ஒட்டிகிட்டு இருக்குல்ல, அதை நம்ம லைட்டாக எண்ணெய் வச்சுட்டு அதை வந்து ஒரு துணியிலையோ இல்லை டிஷ்யூ பேப்பர்லையோ எடுத்தோன்னா வந்துடும். ஸோ அந்த இதை வந்து விளக்கணுன்னா வராது, அந்த ரொம்ப ஸ்க்ராட்ச் ஆகிற மாதிரி ஆகிடும். ஸோ ஸ்டிக்கர் எடுத்துகிட்டு எண்ணெய் வச்சு நான் நல்லா ஃபுல்லாக தேய்ச்சி எடுத்து விட்டுக்கிறேன். எடுத்துகிட்டு இந்த குட்டி சீசனிங் மாதிரி பண்ணிடணும், அப்போ தான் வந்து வரும், இல்லாட்டி அதுக்கப்புறம் வராது அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு இதை எடுத்துகிட்டு வாஷ் பண்ணிக்கிறேன். நல்லா நம்ம வந்து எப்பயும் வாஷ் பண்ணுற மாதிரி விளக்கி எடுத்துக்கிட்டு ஒரு பெரிய வெங்காயம், நீங்கள் வந்து முட்டை போடுறதுனாலும் போடலாம், இல்லை வெங்காயம் போடுறதுனாலும் போடலாம். சரி, நான் வந்து இந்த வெங்காயம் கொஞ்சம் ஒரு மாதிரி காஞ்ச மாதிரி இருந்துச்சு, சரி வெங்காயமே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயத்தை போட்டு இது பண்ணுறேன். இது வந்து நான் நேற்றே வந்து வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். எனக்கு காலைல கடைக்கு போகிறேன்னு தெரியும், அதனால ஏற்கனவே யூஸ் பண்ண ஆயில் தான், அதனால தான் இவ்வளோ ஊற்றிருக்கேன். இதுக்கப்புறம் நம்ம திருப்பி யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு. இல்லாட்டி நீங்கள் கொஞ்சமாக ஆயில் ஊற்றி வெங்காயம் மட்டும் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி, எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி படுற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஸோ ஃபுல்லாக நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்துகிட்டு தோசை ஊற்ற ஆரம்பிக்கலாம். நான் வந்து தோசை ஊற்ற போகிறதில்ல, பன்னீர் டிக்கா தான் செய்ய போகிறேன். ஸோ இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் படுற மாதிரி என்னோடய பழைய நான்ஸ்டிக் கல் வந்து ஒரு மாதிரி ஆகிடுச்சு. இரும்பு கல் ரொம்ப பெருசு, நம்ம வ்ளாகில் காமிச்சிருக்கேன், ரொம்ப பெருசு. ஸோ இது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு தோணி இது வாங்கினேன். இது நல்லா இருந்துச்சுன்னா இதுலேயே குட்டி குட்டி சைஸ்லாம் அழகழகாக இருந்துச்சு, அதில் ஒரு குட்டி சைஸ் வாங்கலாம். ஸோ இதை வந்து 2வது தடவையும் வாஷ் பண்ணிக்கிறேன். ஸோ வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, இது வந்து நடுவில் குழி மாதிரி இருக்குது, ஸோ அதனால் 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றினேன். அது ஃபுல்லாகவே நல்லா அடியில் குழி மாதிரி வந்துடுச்சு. ஸோ நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்தோம்ல ஈவினிங்கு, அதை வந்து மத்தியானம் மேரினேட் பண்ணி வச்சுருந்ததை எடுத்து இதில் போட்டுக்கிறேன். இந்த பன்னீர் வந்து சில பேருக்கு மெத்துன்னு இருந்தால் பிடிக்கும், ஜஸ்ட் அப்படி இருக்கும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா, ரொம்ப வந்து அந்த மசாலாவோடவே இருக்கிற மாதிரி இருக்க பிடிக்கும்னா ஒரு 3 நிமிஷம் வச்சே நீங்கள் பரட்டிடலாம். எனக்கு வந்து கொஞ்சம் வந்து ஸ்டிஃபாக கிடையாது, ரஃப்பாக கிடையாது, ஆனால் எனக்கு கொஞ்சம் ப்ரௌனிஷாக ஆனதுக்கப்புறம் இருந்தால் பிடிக்கும். ஸோ அதனால் மூடி வச்சு நான் ஒரு 5 நிமிஷம் கழித்து பரட்டி விட்டுக்கிறேன். 2 சைடுமே நான் வந்து ஒரு 5 நிமிஷம் 4 நிமிஷம் அப்படி தான் வச்சுருந்தேன். எனக்கு அந்த மாதிரி இருந்தால் தான் இது வந்து பிடிக்கிற மாதிரி இருக்கும்.
ஸோ ஃபஸ்ட் டைம் வருமோன்னு பயந்துக்கிட்டே இருந்தேன். பட் ஓரளவு நல்லாவே வந்துருச்சு. அந்த கல் சொல்கிறேன், தோசைக்கல். ஸோ எல்லாத்தையுமே பரட்டி போட்டுட்டேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்நாக்ஸாக இல்லை வந்து ஏதாவது சைடிஷாக இல்லை சப்பாத்தி கூடலாம் வச்சு சாப்பிடுவாங்க. கட் பண்ணி எடுத்து வச்சு சாப்பிட்ற மாதிரி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பர் யம்மியாக இருந்துச்சு. இது வந்து நீங்கள் லெமன் வந்து புளிஞ்சு விட்டு சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா நம்ம பெசறப்பயே அந்த மேரினேட் பண்ணையிலே கொஞ்சமாக நீங்கள் லெமன் வந்து போட்டுக்கலாம். 5 மினிட்ஸ் 4 மினிட்ஸ்னு ஒரு 9 மினிட்ஸ் வச்சுருந்தேன். ரொம்ப மெத்துன்னு பிடிக்கும். எனக்கு கொஞ்சம் கூட அந்த மாதிரி இருக்கிறது பிடிக்காதுன்னா ஒரு 3 நிமிஷம் வச்சிங்கனாலே உங்களுக்கு தாராளமாக பன்னீர் வந்து போதும். ஸோ இந்த மாதிரி தான் ரெடியாக இருக்குது. எல்லாத்தையுமே அடுத்தடுத்த ஈடு போடுறேன். இப்போ போடுறப்பயே கொஞ்சமாக லெமன் வந்து பிழிஞ்சு விட்டு சாப்பிட்றேன். எனக்கு வந்து டின்னர் இது தான். மற்றவங்களுக்குலாம் ஸ்நாக்ஸாக வந்து ஷேர் பண்ணேன். ஸோ எல்லாருக்குமே பிடிச்சிருந்துச்சு. ஸோ இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா அப்படின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் கீழே இருக்க லைக் பட்டனை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாருக்காவது இந்த வீடியோ பிடிக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலில் இருக்கிற கண்டென்ட் பார்த்து உங்களுக்கு அந்த கண்டென்ட் பிடிச்சிருக்கு அப்படின்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் டிக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.